வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆள்பட்ட சளி இருக்கு, வறட்டு இருமலா வருது, அவங்க இதை செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா சளியெல்லாம் நாளே நாள்ல கரைஞ்சிட்டு போயிடும். அதாவது நெஞ்சு சளி, வறட்டு இருமல், இங்க தொண்டையில சளி கட்டி இருக்குது அப்படிங்கிறவங்க, மூக்குல நிக்காம சளி வருது அப்படிங்கிறவங்க இந்த மெடிசனை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி எல்லாமே காணாம கரைஞ்சிட்டு போயிடும். அதான் மெடிசனை தான் இன்னைக்கு செய்ய போறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பால் 2 டம்ளர், இஞ்சி 1 துண்டு, மிளகு 20 மிளகு, பட்டை சிறிய துண்டு 2, தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன், நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன். இந்த ட்ரீயோட பேர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாத்திரம் வச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற 2 டம்ளர் பாலை நம்ம இதுல சேர்த்திக்கலாம். பால் பொங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பால் பொங்கி வருது. இந்த சமயத்துல நம்ம அடுப்பை ஸ்லோவா வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை இதுல சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சுத்தமான கலப்படம் இல்லாம மஞ்சள் தூள், நம்மளே அரைச்ச மஞ்சள் தூளா இருந்தா பெஸ்ட். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம கடையில வாங்குற மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம், ஒண்ணு தப்பில்ல. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். 20 மிளகை நான் அரைச்சு இப்போ இதோட சேர்த்திக்கிறேன். முழுசா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தூள் கொஞ்சமா மிச்சம் வச்சிருக்கிறேன். சளி கரைக்கிறதுக்கு முக்கியமான இன்கிரீடியன்ட் இதுதான். நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சியை நான் துருவி எடுத்துக்கிட்டேன். நீங்க துருவி எடுத்துக்கலாம், இல்லாட்டி அரைச்சு அதனுடைய சாறை கூட சேர்த்துக்கலாம். அதையும் கலந்து விட்டாச்சு. அடுத்துதான் 1 துண்டு பட்டை, அதையும் நான் இதுல சேர்த்திக்கிறேன். வேணும்னு பாத்தீங்க அப்படின்னா எண்ணெய் புதுசத்துல சேர்க்கும் போதுதான் அந்த சளியை கரைச்சு வெளியே எடுத்துட்டு வர தன்மை இதுக்குதான் இருக்கு. நீங்க நெய் ஆட் பண்றதுனால ஆட் பண்ணிக்கலாம் 1 ஸ்பூன். இல்ல அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுலாம். நீங்க வெறுமனே மஞ்சள் தூளையும் மிளகு தூளையும் மட்டும் பாலை கொதிக்க வச்சு தனியா போட்டு ஆட்டி குடிப்பீங்க. அப்படி குடிக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு குடிக்கும் போதுதான் உங்களுக்கு எஃபெக்ட் நல்லா இருக்கும், சீக்கிரமா குணமாகும். இதுதான் நல்லா கேட்கும். அதனால நீங்க இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. எப்பேற்பட்ட சளி பிரச்சனையா இருந்தாலும் இது ஒரு நல்ல ரெமெடி. ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மொத்த பொருளும் நம்ம சிம்ல வச்சு கொதிக்க விட்டாச்சு. ஃபைனலா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பனங்கற்கண்டோ தேனோ எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அது நம்மளோட ஆப்ஷன் தான். காப் சிரப் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பாலை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். பால் நாட்டு மாட்டு பால் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லாத பட்சத்துலேயும் நீங்கள் எருமைப்பால் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாக்கெட் பால் அவாய்ட் பண்ணிடுங்க. மேலாப்பில் பெப்பர் தூள் தூவி விட்டு நம்ம இதை குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லதுங்க. நம்ம மெடிக்கல்லாம் போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் நம்ம பணம் செலவு பண்ணி டேப்லெட் எடுத்துக்கிறத விட இது நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லது. குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இனிப்பு காரத்தன்மையெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக பயப்படாமல் கொடுக்கலாம்.
ஒன்றும் தப்பு இல்லை. காரம் வந்து நல்லாவே இறங்குதுங்க, தெரியுது நம்மளுக்கு. நம்ம என்னென்ன பொருள் எடுத்திருக்கிறோமோ அதனுடைய ஸ்மெல் எல்லாமே வருது, நல்லா இருக்கு. இதே மாதிரி மெத்தட்ல நீங்களும் செஞ்சு கண்டிப்பா குடிச்சிட்டு உங்களோட சளி தொல்லை எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி ரிலீஃப் ஆச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கங்க.